வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சந்தோஷத்தோட இப்போ நம்ம பஹ்ரைனை சுற்றி பார்க்கலாம் வாங்க. பஹ்ரைனில் வின்டர் ஆரம்பிக்க போகுது. எல்லோருக்கும் பிடிச்ச சீசன் இது. இந்த டைமில் பீச் போனால் நல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு நௌரானா பீச்சுக்கு போகலாம். பஹ்ரைனில் இருக்கிற ஒவ்வொரு பில்டிங்லையும் அப்படியே நம்ம பார்த்துட்டே வந்துட்டோம். நம்ம பார்க்க வந்த நௌரானா பீச்சையும் வந்து சேர்ந்துட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது. அப்படியே கார்லேயே அந்த பீச்சை கடந்து வரும்போது ரொம்ப அழகாக இருக்குது பீச்சை பார்க்க. இந்த பீச்சுக்கு வந்தால் ஹார்ஸ் ரைடிங் பார்க்கலாம். ஒவ்வொரு ஹார்ஸும் அழகாக துள்ளி குதித்து ஓடுறதையும் நம்ம இங்கே பார்க்கலாம். அழகான மாலை நேர கதிரவன் மறையிறதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். மனசுக்கு நிம்மதியும் மன நிறைவையும் கொடுக்குது. இங்கே பீச்சில் உட்காந்து அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். இந்த தருணத்தில் எனக்கு பிடிச்ச கவிதைகளை சொல்லலாம்னு இருக்கேன். பிரித்து பார்த்து நேசம் காட்டாத ஒன்று இயற்கை மட்டும்தான். கடந்த கால நினைவுகள் எல்லாம் நீங்காமல் இடம்பெற்றது இது போன்ற இயற்கையான இடங்களை பார்க்கும்போதுதான். கதிரவன் பார்வைப்பட்டு வெண்பஞ்சு மேகங்கள் பொன்வண்ணம் சூடியது. அந்தி காயும் வேளையில் மேகத்தின் விளிம்பில் பொன்மின்னல் வெட்டியது. பொழுது சாயும் நேரத்தில் செந்நிறத்தை தெளித்து சிறுக சிறுக மறைகிறான் மாலை நேர கதிரவன். இந்த உலகில் நிரந்தரமானவர் என்று எவரும் கிடையாது. நிரந்தரமானது இயற்கையும் இயற்கையின் நிகழ்வுகளும் மட்டுமே. அந்த அலைகளோட அழகும் காற்றோட சத்தமும் கேட்க இனிமையா இருக்கு.
நைட் டைமில் சிட்டி வியூ பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். அந்த லைட்ஸ் எல்லாம் அப்படியே மின்னிக்கிட்டே இருக்குது. வீக்கெண்ட் ஆனால் ஃபேமிலியோடு எல்லாம் சேர்ந்து வந்து இங்கே கேம்ப் ஃபயர் போட்டு உட்காந்து சந்தோஷமாக அந்த வீக்கெண்டை செலவழிப்பாங்க. அதையும் பார்க்கலாம் நம்ம. வாங்க, டென்ட்டு போட்டு ஃபேமிலியோடு உட்காந்து அழகாக இந்த ஃபேமிலி சிட்டி வியூவை பார்த்து ரசிச்சுக்கிட்டே அவங்க என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Subscribe and press the bell icon. To watch more videos, click the video on the screen. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை அமுத்துங்க. நம்ம சேனல்ல இருக்கிற மற்ற வீடியோஸை பார்க்கணும்னா ஸ்கிரீன்ல இருக்கிற வீடியோவை கிளிக் பண்ணுங்க.